Hello friends, welcome back to our channel, Simply Aari. In this video, we will see straight checked pattern sleeve design. It is very simple and elegant design. All age group will wear this design. Silk sari, fancy sari, you can wear this design. It is very common and simple design. So, in this sleeve design, I will show you the silk cotton material. So, cloth la sleeve measurement mark 18 inch round frame la the cloth nalla tight fix panirken. And the sleeve oda border line la dull gold zari thread use panni double line chain stitch pottu pottu vechirken. Ipo indha simple ana sleeve design eppadi podradhan paakalam. First vandu sleeve oda border work nama complete pannidalam. Adukaga 5 mm dull gold half bead dull gold tube beads eduthirken. Ipo indha rendu use panni dhaan nama idhula border work panna porom. Cloth color la irukra normal machine thread eduthirken and needle vandu tulle brand number 24 use pandren. நாம போட்டுக்கிற இந்த ஜரி chain line பக்கத்துல இருந்து thread எடுத்துக்கலாம் thread எடுத்துட்டு first reverse ல ஒரு சின்ன lock stitch போட்டுக்கிறேன் first needle ல 5 mm dull gold beads எடுத்து இந்த loop குள்ள கொடுத்துட்டு நம்ம போட்டுக்கிற chain line பக்கத்துல வச்சு stitch பண்ணிக்கிறேன் இந்த beads stitch பண்ணிட்டு side ல ஒரு சின்ன lock stitch போட்டுக்கிறேன் அடுத்து needle ல ஒரு tube bead எடுத்துக்கேன் இந்த loop குள்ள tube bead கொடுத்துட்டு இப்படி straight-ஆ வச்சு stitch பண்ணிட்டு side la thirupi oru chinna lock stitch potukalam adhil irund edukra loop again half bead pakkathula kondu poi stitch pannittu oru chinna lock stitch potukuren ipo needle la innoru tube bead load pannirken indha loop kulla adutha tube bead kuduthittu ipdi straight ah vachu stitch pannittu indha rendu tube bead ku naduvula nama lock stitch potukalam ipo indha loop la adutha half bead load pandren load pannittu andha tube bead pakkathula konja nalla indha mari closed ah vachittu half bead stitch பண்ணிக்கலாம் அடுத்து நம்ம first பண்ண மாதிரியே தான் half bead பக்கத்துல ஒரு சின்ன lock stitch போட்டுட்டு அடுத்து ரெண்டு லேயர் tube bead வச்சு stitch பண்ண போறேன் இதே மாதிரி தான் tube bead and half bead யூஸ் பண்ணி நான் இந்த border line full-ஆ போட போறேன் சோ போட்டு முடிச்சிட்டு நம்ம பார்க்கலாம் இந்த sleeve ஓட border line full-ஆ நான் complete பண்ணிருக்கேன் ஒரு சின்ன border work தான் இந்த sleeve-க்கு இதே வந்து நீங்க ரெண்டு மூணு லேயர்ஸ் போடணும்னா கூட அடுத்தது வச்சு போட்டுக்கலாம் பட் நான் வந்து இந்த ஒரு சின்ன லைனோட ஸ்டாப் பண்ணிருக்கேன் and இந்த பீட் லைன் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் first நம்ம பேஸ்ல கொடுத்த மாதிரியே டல் கோல்ட் சரி thread யூஸ் பண்ணி இந்த பீட் லைன் பக்கத்துல ஒரே ஒரு லைன் செயின் மட்டும் கொடுத்துர்க்கேன் இப்போ ஸ்லீவ்ல ரிமைனிங் இருக்கிற ஏரியால தான் நம்ம பாக்ஸ் வரைய போறோம் ஸ்லீவ் மெஷர்மென்ட் மார்க் பண்ணும்போது ஸ்லீவோட சென்டர் பாயிண்டே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம் அப்பதான் உங்களுக்கு அந்த பாக்ஸ் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும் First, we will mark the center point, armhole point, the point, border point. First, we will connect the line. Drop the space. We will box in the size vein. We will mark the 2.5 inches gap. We will mark the tape or scale. We will mark the so, mark the point near scale. The line. Deeper drop the line. Again, 2.5 inches distance. Inner point mark the so, scale. இன்னொரு லைன் டிரா பண்ணிக்கிறேன் இப்போ ஸ்லீவோட ரைட் சைடுல ஃபுல்லா நம்ம லைன் ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டோம் அதே மாதிரி லெஃப்ட் சைடுலயும் சேம் டிஸ்டன்ஸ் தான் கொடுக்கணும் 2.5 இன்சஸ் மார்க் பண்ணிட்டு இந்த சைடுலயும் லைன்ஸ் டிரா பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து சின்ன பாக்ஸா வேணும் அப்படினா இந்த 2.5 இன்ச் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இப்போ இந்த ஸ்லீவ்ல ஸ்ட்ரைட் லைன்ஸ் நம்ம ஃபுல்லா டிரா பண்ணிட்டோம் அடுத்தது இந்த ஸ்ட்ரைட் லைன்ஸ் நம்ம பாக்ஸா கன்வர்ட் பண்ணனும் ஒவ்வொரு லைனுக்கும் நடுவுல எவ்வளவு டிஸ்டன்ஸ் எடுத்தோமோ அதே டிஸ்டன்ஸ் சென்ட்ரல்ல டிரா பண்ணிருக்கிற லைன்ல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க இது பேஸ் பண்ணி நம்ம நடுவுல லைன் போடும்போது தான் இது வந்து ஒரு ஸ்கொயர் பாக்ஸா நமக்கு கிடைக்கும் சோ ஒவ்வொரு லைனுக்கும் நடுவுல 2.5 இன்சஸ் நான் டிஸ்டன்ஸ் கொடுத்திருந்தேன் அண்ட் சென்ட்ரல் லைன்லயும் 2.5 இன்சஸ் எடுத்து ஒவ்வொரு பாயிண்டா போட்டுட்டு அந்த 2.5 இன்சஸ்க்கு நேரா ஸ்கேல் வச்சு நான் இந்த மாதிரி அந்த லைன்ஸ் எல்லாம் டார்க்கன் பண்ணிக்கிறேன் So equal sizes la square box vandu nama easy ah potutom na vandu konja distance vittu dhaan potruken ungalku closed ah venna neenga idhiley closed ah kuda potukalam ipo inda checked box vandu nama full ah potu mudichitom adutathu inda box connect aagra area la na vandu oru chinna motif work panna poren adu eppadi pandrathan paathiralam sleeve oda center la box connect aagra inda area la dhaan na motif poda poren so nama draw panirukra line la irundhu konja distance vittu na thread eduthukuren normal machine thread dhaan cloth color la ulladhu இப்போ நீடல்ல 5 mm பீட் 3 பீட் லோட் பண்ணிக்கிறேன் நான் ஒவ்வொரு பீடையும் வச்சு ஸ்டிட்ச் பண்ணுறதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க ஸோ இப்போ லூப் குள்ள ஃபஸ்ட்டு பீடை கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன் இப்போ அடுத்த பீடு வந்து கரெக்டாக நம்ம ட்ரா பண்ணியிருக்கிற லைனுக்கு நேராக வரணும் அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு
அடுத்த பீடும் ஸ்டிச் பண்ணி பக்கத்தில் நாட் போட்டுக்கலாம். இந்த 3 5mm ஹாஃப் பீடும் ஸ்ட்ரெயிட்டாக வரணும். அடுத்தது இந்த பீட்ஸ்க்கு மேலே சர்தோசி ஒரு சின்ன லூப் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ ஒரு 1 inch லென்த்துக்கு சர்தோசி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சென்டரில் ஸ்டிச் பண்ண பீட்ஸ்க்கு மேலேருந்து த்ரெட் எடுத்துகிட்டு அந்த லூப்பில் ஒரு சர்தோசி லோட் பண்ணி இப்போ நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போய் சர்தோசிக்கு நடுவில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே டர்ன் பண்ணி நம்ம எங்கேருந்து த்ரெட் எடுத்தோமோ அது பக்கத்துலேயே கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு சின்ன லாக் ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ இந்த லூப்பில் அடுத்த பீஸ் சர்தோசி லோட் பண்ணுறேன். நம்ம சென்டரில் இப்போ ஸ்டிச் பண்ண அதே மாதிரி தான் இந்த சர்தோசி வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லூப் மாதிரி ஸ்டிச் பண்ணோம். இது வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக ஸ்டிச் பண்ணுறோம். சர்தோசியோட பாதியில் ஸ்டிச் பண்ணி அதை அப்படியே டர்ன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துல கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு சின்ன லாக் ஸ்டிச் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த சர்தோசி வந்து மூவ் ஆகாமல் இருக்கும். இப்போ ஆப்போசிட் சைடில் அதே மாதிரி இன்னொரு லூப் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதில் நல்லா பார்த்துக்கோங்க, சர்தோசியை லூப்குள்ளே கொடுத்துட்டு சர்தோசியோட பாதி லென்த்தில் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த லூப்பும் நான் வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை அப்படியே டர்ன் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ண அந்த பாயிண்ட்டுக்கே கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட் போட்டு இந்த ஃபர்ஸ்ட் செட்டை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ இதில் 3 சர்தூசி லூப் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிற மாதிரியே தான் ஆப்போசிட்லேயும் ஸ்டிச் பண்ண போகிறேன். முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போது இந்த பீட்ஸ்க்கு கீழேயும் சர்தூசி யூஸ் பண்ணி ஒரு 3 லூப் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அடுத்தது இதுக்கு மேலேயும் கீழேயும் டியூப் பீடும் ஹாஃப் பீடும் வச்சு அகெயின் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ பார்டரில் யூஸ் பண்ணியிருந்த அதே சைஸ் டியூப் பீடும் ஹாஃப் பீடும் எடுத்திருக்கேன். சென்டரில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அந்த சர்தூசி லூப்க்கு உள்ளேருந்து த்ரெட் எடுத்துக்கிறேன். த்ரெட் எடுத்துட்டு அந்த சர்தோசி லூப்புக்கு மேலே அந்த த்ரெட்டை கொண்டு வந்து ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் டியூப் பீட்ஸ் வந்து லோட் பண்ணுறேன். டியூப் பீட் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 5mm ஹாஃப் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணி நாட் போட்டுக்கிறேன். எதுக்காக அந்த லூப்புக்குள்ளேருந்து த்ரெட் எடுத்து நான் லாக் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறம் டியூப் பீட் ஸ்டார்ட் பண்ணேன்னா அப்போ தான் அந்த கண்டினியூட்டி வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். சர்தோசிக்கும் டியூப் பீடுக்கும் நடுவில் கேப் இல்லாமல் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த பீட்ஸ் வந்து நம்ம மேலேயும் கீழே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த மோட்டிஃபை இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறதுக்கு நான் வந்து இதை சுற்றி ஃப்ரெஞ்ச் நாட் ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ கான்ட்ராஸ்டான க்ரீன் கலர் த்ரெட்டில் 6x6 12 ஸ்ட்ராண்ட்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நீடில் வந்து நம்ம 5 யூஸ் பண்ணுறேன் பெல் ப்ராண்டில். இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிற இந்த பீட்ஸை சுற்றி நம்ம எந்த இடத்துலலாம் ஃப்ரெஞ்ச் நாட் யூஸ் பண்ணி ஹைலைட் பண்ண போகிறோன்றதை கிளாஸ் மார்க்கிங் பென்சில் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி லெஃப்ட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். சர்தோசி லூப் பக்கத்துலேருந்து த்ரெட் எடுத்துக்கிறேன். இப்போ நீடில் த்ரெட் ஒரு தடவை ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம த்ரெட் எடுத்ததுக்கு பக்கத்துலேயே பஞ்ச் பண்ணி ஃபுல் த்ரெட்டையும் நம்ம கீழே எடுத்துடலாம். ஸோ ஃப்ரெஞ்ச் நாட் வந்து உங்களுக்கு நீட்டாக கிடைக்கும். இந்த ஃப்ரெஞ்ச் நாட்டோட சைஸ் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா நீடில் நீங்கள் ஒரு தடவை ரொட்டேட் பண்ணுறதுக்கு பதிலாக 2 தடவை த்ரெட் வந்து ரொட்டேட் பண்ணிவிட்டு போடுங்க. இதே மாதிரி ஃப்ரெஞ்ச் நாட்ஸ் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற லைனில் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். ஃப்ரெஞ்ச் நாட் ஒர்க் வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த மோட்டிஃபை இன்னும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுறதுக்காக இந்த மோட்டிஃபில் இருக்கிற இந்த 4 சைட்ஸ்லேயும் சர்தூசி அண்ட் சீக்வன்ஸ் யூஸ் பண்ணி அகெயின் ஒரு சின்ன லூப் ஸ்டிச் கொடுக்க போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த 2 ஃப்ரெஞ்ச் நாட் கர்வும் கனெக்ட் ஆகிற ஏரியாவுக்கு நடுவில் இருந்து த்ரெட் எடுத்துக்கலாம். இப்போ நீடில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்தூசி லோட் பண்ணிக்கலாம். ஒரு சீக்வன்ஸ் எடுத்து மூவ் பண்ணி நம்ம லூப் எந்த ஹைட்டுக்கு ஸ்டிச் பண்ண போகிறோமோ அது பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்த த்ரெட்டில் சர்தூசி லோட் பண்ணிவிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பண்ண மாதிரியே சர்தோசியோட பாதி லென்த்துக்கு கொண்டு போய் நம்ம பஞ்ச் பண்ணும் போது அந்த சீக்வன்ஸ்க்கு நடுவில் இருக்கிற ஹோல்குள்ளே பஞ்ச் பண்ணணும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக நீடில் ட்விஸ்ட் பண்ணி அப்படியே சர்தோசி வந்து டர்ன் பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி லூப் ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி நம்ம த்ரெட்டு எங்கே எடுத்தோமோ அந்த ஏரியாக்கே கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட் போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி தான் இந்த 4 சைட்ஸ்லேயும் சீக்வன்ஸ் அண்ட் சர்தோசி வச்சு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ 4 சைட்ஸ்லேயும் ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மோட்டிஃப் வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த மோட்டிஃப் தான் நான் ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக போட போகிறேன். ஸோ போட்டு முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த மோட்டிஃபுக்கு வந்து நான் ஸ்லீவில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் தான் மோட்டிஃப் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரியும் போட்டுக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னா ஒவ்வொரு பாக்ஸ் கனெக்ட் ஆகிற ஏரியாலும் நீங்கள் இதே மோட்டிஃப் போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நான் கொஞ்சம் சிம்பிளாக போதும் அப்படிங்கிறனால ஒரு பாக்ஸ் விட்டுவிட்டு போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம ட்ரா பண்ணியிருக்கிற இந்த லைனில் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு டியூப் பீடும் ஹாஃப் பீடும் எடுத்திருக்கேன். ஹாஃப் பீடு வந்து 5mm வச்சுருக்கேன், 4mm ஹாஃப் பீடும் வச்சுருக்கேன். எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துலேருந்து த்ரெட் எடுத்துக்கலாம். த்ரெட் எடுத்துகிட்டு ரிவர்ஸில் ஒரு சின்ன லாக் ஸ்டிச் போட்டுக்கிறேன்.
நீடில் டியூப் பீட்ஸ் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டியூப் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு 4 mm ஹாஃப் பீட் எடுத்துக்கிறேன். அதை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு டியூப் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ அந்த லைன்ஸ் வந்து கனெக்ட் ஆகிற பாயிண்டில் 5 mm ஹாஃப் பீட் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த பாக்ஸ் வந்து எந்த இடத்துலலாம் கனெக்ட் ஆகுதோ, நம்ம மோட்டிஃப் போடாத கனெக்ட் ஆகிற ஏரியாஸில் மட்டும் 5 mm ஹாஃப் பீட் வர மாதிரி கரெக்டாக பார்த்து வச்சுட்டு லைனில் ஃபுல்லாக டியூப் பீடும் இந்த 4 mm ஹாஃப் பீடும் மிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து கனெக்ட் ஆகிற ஏரியா கொஞ்சம் ஹைலைட்டாக தெரிகிறதுக்காக தான் அந்த இடத்துல மட்டும் 5 mm ஹாஃப் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். அண்ட் மேக்ஸிமம் ஸ்ட்ரெயிட் லைனில் டியூப் பீடு வச்சுக்கோங்க. ஒரு லைனில் ஒரு பீடு ரேண்டமாக வைக்கிற மாதிரி மட்டும் 4 mm ஹாஃப் பீடு வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மோட்டிவ் பக்கத்தில் வரைக்கும் கொண்டு வந்துட்டு நடுவில் கேப் தெரியாத அளவுக்கு நெருக்கமாக வச்சுக்கோங்க. டியூப் பீடை வச்சுட்டு ஸ்டிச் பண்ணி நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி தான் பேலன்ஸ் இருக்கிற எல்லா லைன்ஸ்லையும் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் இந்த ஸ்லீவில் இருக்கிற ஒர்க். சிம்பிளாக போதும் அப்படிங்கிறனால நான் வந்து இதோட ஸ்டாப் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாக்ஸும் கனெக்ட் ஆகிற ஏரியாவில் நீங்கள் அந்த புட்டா ஒர்க் பண்ணிவிட்டு நடுவில் கூட இந்த லைன் ஒர்க் பண்ணிக்கலாம். அண்ட் பாக்ஸோட சைஸை இதை விட சின்னதாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். நெக் டிசைனுக்கு வந்து நம்ம பார்டரில் பண்ணியிருக்கிற பீடு ஒர்க்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற மோட்டிவ் டிசைனையும் நீங்கள் அங்கங்கே ரேண்டமாக புட்டாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பற்றின ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.